ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சாம்சங் இன்வெர்டர் மாடல் இதை வந்து நம்ம ஆர்டினரியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது என்னென்னா, இப்போ உங்களுக்கு போர்டு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. நம்ம அதனால சரி கம்ப்ரஸரில் எடுத்துகிட்டு நம்ம ஆர்டினரியாக மாற்றுறோம். உள்ள ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்குது. பேக் சைடு வர போர்டு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு. போர்டு அதனால கம்ப்ரஸரையும் மாற்றிட்டு நம்ம ஆர்டினரியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து 600A கேஸ். இது நம்ம எடுத்துகிட்டு ஒயரிங் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம டைமர் மாடல் போட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். இந்த ஜாக்கில் இது தேவைப்படாது. நம்ம ஆர்டினரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஆர்டினரியாக டைமர் வச்சு போட்டுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹோல்ஸ் மட்டும் போட்டு ஃப்ரண்டில் ஒரு தெர்மோஸ்டாட்டர் கொடுத்துட்டு நம்ம இதை அப்படியே உள்ளே இருக்கிற ஹீட்ரு சென்சர் அதை வச்சு பயோமெட்டல் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த சென்சார் இதுக்கு தேவைப்படாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா டிசி மோட்ரு. இந்த டிசி மோட்டரை வந்து இதில் ஏசி மோட்டராக வைக்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு கேப் பத்தாது. அதனால் நம்ம இந்த டிசி மோட்டரை நம்ம இதில் மாட்டிக்கலாம். அதே மாதிரி இதில் சென்சார் வந்து இதில் மாட்ட முடியாது. நம்ம ஆர்டினரியாக போனோம்னா அதுக்கு தெர்மோஸ்டாட்டர் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இருக்கிறத மட்டும் அதில் எடுத்துகிட்டு ஒரு ஹோல்ஸ் போட்டு நம்ம அந்த ஹோல்ஸ் வழியை எடுத்து நம்ம ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த ஹோல்ஸ்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நான் இன்னொரு வீடியோவில் அந்த டைமர்லாம் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஒரு தெர்மோஸ்டாட்டர் போட்டு ஒரு சின்ன ஹோல்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வெளியில் தெரிகிற மாதிரி இது ஒன்று தான் இருக்கும். மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. மற்றபடி அது ஹீட்ரு பயோமெட்டல் எல்லாமே வந்து ஆர்டினரியாக இருக்கிற மாதிரி நம்ம அதில் ரெடி பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து டைமர் வச்சுட்டேன். இது அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்துருக்குறேன். ஏன்னா அந்த சாதா ஃபேனில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது, உள்ளே வைக்க முடியாது. ஏசியை வைக்க முடியாது. அதனால் கன்வெர்ட் பண்ணி 12 வோல்ட் அடாப்டர் ஒன்று கொடுத்து அதிலேருந்து நான் இப்போ அந்த டிசியை மாற்றி உங்களுக்கு அந்த ஃபேனாக ரன் பண்ண வச்சுருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா செய்கிறது பார்த்திங்கன்னா ஆர்டினரி ஃப்ரிட்ஜுக்கும் இன்வெர்டர் மாடலுக்கு வர்றது இது ஒன்று தான். இதை மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நான் போட்டிருக்கேன். அடாப்டர் மட்டும் வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஆம்பியர் இது 12 வோல்ட் அடாப்டர். ஏன்னா அந்த ஃபேன் வந்து 12 வோல்ட்டில் ரன் ஆகிறது. நம்ம அதுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து 134 கம்ப்ரஸர் தான் போட்டிருக்கேன் நான். போட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம ரெடி பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இதில் வந்து இன்வெர்டர் கம்ப்ரஸரில் பார்த்திங்கன்னா மேலே வந்து வாட்டர் ட்ரே இருக்கும். இது நான் வந்து கீழே வச்சுருக்கேன். ஒரு ரிங் போட்டு கீழே வந்து வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி கீழே வச்சுருக்கேன். வேக்கம் போட்டால் நான் இன்றைக்கி கேஸ் ஏற்றி ரன் பண்ணிவிடுவேன். இது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டைமர் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். நம்ம டைமரை வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது 600 கேஸ். இதில் வந்து நான் இப்போ 134 போட்டிருக்கேன். PSI வச்சுருக்கேன். கூலிங் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு நான் இது நிறைய ஃப்ரிட்ஜ் ஆல்ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. நான் ஒரு அடுத்த வீடியோவில் வந்து டைமரை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். டைமர் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது. எல்லா டைமரும் ஒரே மாடல் தான் இருக்கும். நம்ம அதை எப்படி மட்டும் சொல்கிறேன், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இப்போ டைம் இல்லை, அதனால வந்து நான் உங்களுக்கு செஞ்சதை ஃபுல்லாக நான் அப்படியே போட்டேன். ஃபுல்லாக எடுக்க முடியல. எக்ஸ்ட்ரா இருக்க ஜாக்கெலாம் கட் பண்ணிடலாம். நம்ம எப்படி இப்போ இன்வெர்டர் மாடலில் பேக் சைடு போர்டு வருமோ அதே மாதிரி மேலே கவர் போட்டு நம்ம போட்டுடலாம். அதுக்கு எந்த வித்தியாசமே இருக்காது. பார்த்தா உள்ளே மட்டும் நம்ம ஒரு தெர்மோஸ்டாட்டர் மட்டும் ஃபேனுக்கிட்ட ஒரு ஹோல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். பேக் சைடு கவர் பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கீழே ஒயர்லாம் வர மாதிரி கூட தெரியாது. ஒரிஜினல் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ரன் பண்ணியாச்சு. இதை இங்கே தெர்மோஸ்டாட் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறு கமெண்ட்டை பார்க்கலாம். தேங்க்யூ.